ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம சமைக்கிறதுக்காக இப்போ நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரெஷ் தக்காளியை நம்ம பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, நல்லா ரெட் கலரில். இங்கே ஒன்று இருக்குது புதருக்குள்ளே, அதையும் பறிச்சுக்கலாம். எப்படி பறிக்கனே தெரியலையே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செடியில் சூப்பராக தக்காளி பழம் பிடிங்கியாச்சு. இதை வச்சு நம்ம ஏதாவது சமைச்சு அது மூலமாக நம்ம ஸ்னீசிங் சேலஞ்சு ஸ்டார்ட் பண்ணலாம். அது என்னென்ன கலாடெல்லாம் நடக்குன்னு நம்ம கிச்சனுக்கு போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச ஃப்ரெஷ் தக்காளி தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி இருக்குது. வெங்காயம் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரங்க. அங்கே பாருங்கள், அவங்களோட ரியாக்ஷன் ரொம்ப கண்ணு இருக்குது போல இருக்குது, பாவம். நான் ஸ்னீசிங் சேலஞ்ச் பண்ணதுக்காக எங்கள் வீட்டுக்காரங்க வெங்காயம் அறிய வச்சுட்டேன், சாரி. நேற்று எங்கள் ஊரில் ரொம்ப மழைங்க, அதனால் நம்ம அவுட்டோர் கிச்சனில் உள்ள அடுப்பு கொஞ்சம் பத்தைக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. விறகெல்லாம் ஈரமாக இருக்குது. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி நான் 2 இதை போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை மங்களகரமாக பற்ற வச்சு ஸ்டார்ட் பண்ணி நம்ம சேலஞ்சையும் அப்படியே தொடங்கலாம். வாவ், நல்லா பிடிச்சிக்கிடுச்சு, நல்லா ஸ்டார்டிங். நம்ம இப்போ சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்கு சமைக்கணும். ஃபர்ஸ்ட் அதுக்கு அந்த சமைக்க தேவையான சட்டி அடுப்புல அழகா வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹீரோ ஆஃப் தி தக்காளி தொக்குக்கு தேவையான மிளகாய் போட்டோம். இப்போவே தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு ஆரம்பிக்குது, மூக்கு ஒரு மாதிரியும் கரகரன்னு இருக்கு. நம்மளோட ஸ்னீசிங் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். பார்த்து பார்த்து குழம்பெல்லாம் வந்துட போகுது. அப்பெல்லாம் விடாது. எவன் தின்றது? நீ தான் தின்னா போ, மூக்கு சலியா. கொஞ்சம் கருகிருச்சுங்க, நான் தும்புக்குன்னு இங்கே கருகி போச்சு. லைட்டா பரவாயில்ல, இருந்தாலும் டேஸ்டாக தான் இருக்கும். நம்ம தோட்டத்தில் பழுத்த தக்காளிங்க நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சிவப்பே நல்லா பழுத்துருச்சுங்க. அன்றைக்கி நம்ம பிடுங்கும் போது கொஞ்சம் காயாக காட்டினேன் உங்ககிட்ட. நல்லா பழுத்துருச்சு, நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. வெறுதா சாப்பிட சூப்பராக இருக்குது. தும்மிக்கிட்டு உப்பு போட மறந்துட்டேங்க, உப்பு போட்டுடலாம். ஒரு வரையை நம்ம தும்மிக்கிட்டே நம்மளுடைய தக்காளி தொக்கை சூப்பராக ரெடி பண்ணிட்டோங்க. என்னால் இதுக்கு மேலே பேச முடியல. தும்மிக்கிட்டு இருந்தா தக்காளி தொக்கு கருகி போயிட்டு நினைக்கிறேன். இதோட என்னோட சேனல் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய் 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 கைஸ்.